हाय फ्रेंड्स वेलकम टू अवर चैनल इनकी नम्बर नर्सरी की पाती रोज कलेक्शन वन रोज मटे मल्लिपू से पूचड़ पल कं इन वीडियो पाती रोज प्लांस से पता कलेक्शन स्टाक पाकपो नहीं नम चल सब्सक्रेबा पाको अदमारी कलर्स अब वीडियो फुला स्किपा वांग वीडियो को नम्बर फर्स्ट पाक पाती फैंट आरेंजा फैंट आरेंजे पाती लोटस वेरेटी लोटसन इधल अधिक पू पेसा अंत वेरेटी कलेक्शन पाती स्टाक वह नम्ब अ पाक पाती फायर रोसस् पाती नम्बर नर्सरी स्पेशल ऐसा रोम रेर वेरेटी नम्बर नर्सरी ईसिया अड़क कम नर्सरी वेरेटी सुलोम इत पाती बंच वेरेटी पारें चड़ी पाती रोम शार्ट प्लांटा बट पू पेसा मोटकूं फुला वर्ग इत वो पूना वेरेटी प्लांटा इत कलेक्शन पाती स्टाक्स वह नम्ब अ पाक पाती बटन वेरेटी रोसस् पाती वैट वित् पिंक शेड पूकें ना आग आग पाती पिंक शेड रोम अधिकम इत का पयर पड़कू वेरेटी वचिकल निकल रेमें सूटबलान प्लांट अदार पूकर पाती रोम अधिकमार प्लांट्स कलेक्शन पाती स्टाक्स वह नम्ब अ पाक पाती पनी पिंक डार्क वेरेटी पारें पू ना एंक स्टिफनसा पारें कुछ पू इन पत्ना इधर कोटा इत कलर कलेक्शन पाती नम्बर स्टाक्स नया नम्ब अ पाक पाती सिंगल पेटल्स वेरेटी इत पाती बंच वेरेटी अलगोसम प्लांट वे आशपड़ी ना सूपरान वेरेटी एना रीसन पाती ना अडरिया वो मोटकूं पाती फुला वह मोटकलता वेरेटी इत कलेक्शन पाती लाट नमुक वह नम्ब अ पाक पाती सैंडल कलर रोस् प्लांट सैंडल कलर मोतम पाती डच वेरेटी पूना वेरेटी इत पाती पूना वेरेटी प्लांट पाती साफ्टा पू रोम अधिक पूकें डच वेरेटी कंपेर पड़ेप इत कलेक्शन इनकी स्टाक्स वह नम्ब अ पाक पाती आरेंज कलर बटन रोसुंग आरेंजे पातीट वेरेटी पाती रोस्ेप पूकर रोस् प्लांट बट मोटकल पाती रोम अधिक पू नमुक अधिकम पूकम अदमारी पूकूं पाती पत्ना इधरें इत कलेक्शन इनकी स्टाक्स वह नम्ब अ पाक पाती पूना वेरेटी डबल कलर रोसुंग टाइगर रोसन इत कलेक्शन पाती स्टाक्स वह वो पूना वेरेटी अंत पूना वेरेटी पाती प्लांट ड्वार्फ वेरेटिया मोटकल रोम अधिकम डच वेरेटी पाती प्लांट हईट वो मोटकल कुछ कमी वा डिफ्रेंस इत कलर्स कलेक्शन पाती स्टाक वह अदमारी कलर पाती नम्बर नर्सरी स्टाक कम अतः पाक पाती लोटस रेटें इत पाती पू ना पेसा वरकू मोटकूं पाती अंजु मोटकल आर मोटकल को वेरेटी इत प्लांट कलेक्शन पाती स्टाक वह नम्ब अ पाक पाती पैराडाइज रोसन इत कलर इत पाती फ्रेग्रेंस वरादें इतल सिल्वर स्किन वेरेटी पैराडाइज वासम वह वेरेटी बट अब पैराडाइज कलर वासम वेरेटी रोसस् इन लोडल पाती कलेक्शन नमुक पैराडाइज कलेक्शन कम नर्सरी की स्टाक वह नम्ब अ पाक पाती मिडनाइट ब्लू रोस पाती डार्क कत्रीपूल बटन रोसस् वेरेटी सर्दा बट वासम पाती ना कुछ कुत्ता पूकम इत कलेक्शन इनकी पाती नम्बर नर्सरी की स्टाक्स वह नम्ब अ पाक पाती कलकत्ता वेरेटी डबल कलर रोसुंग डच वेरेटी वह रेमे डिफ्रेंस नम्बर आलरे चलो इत पाती पू ना डार्क ब्रेटा वो डच वेरेटी पाती वो रे कलेक्शन इनकी पाती स्टाक वह फ्रेंड्स अत पाता पिंक कलर बटन रोसस् इत पाती पत्ना पाँच ना आना कोटा नमुक मलदे और वारे आन वारं तांगक एबिलिटी प्लांट अदमारी मोटकल पर मेरी कुत्ता वो नम्बर एल वीडियो आस मूसर चड़ मूणी हईट ताँडीचना कवा पड़ी विड़ें कवातना चड़ पा की पा स्टेम कट पड़ी अब पाती नमुक चड़ो अडी स्टेम तिक्न एर
நமக்கு மொட்டுக்கள் நாலு மொட்டு வைக்கிற இடத்துல பத்து மொட்டு வைக்கிங்க, செடியோட பூ பூக்கிற எபிலிட்டி ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாகும். அதுக்கோசம் தான் கவாத்து பண்ணுறது. ரெண்டாவது, 15 நாளைக்கு ஒரு முறை செடிக்கு ஃபெர்டிலைசர், ஆர்கானிக்காக மாட்டு எரு, மண் ஃப்ளோரம் இந்த மாதிரியே கொடுங்க, போதுமானது. இது போக நம்ம வீடுகளில் வேஸ்ட்டாகிற காய்கறி வேஸ்ட்டுகளை தண்ணியில் ஊற வச்சு வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ப்ரைஸ் இந்த மாதிரி ஊற்றுங்க, செடி இன்னும் ஹெல்த்தியாக நல்லா வளரும். இந்த பட்டன் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா பூனா வெரைட்டிங்க, எல்லோ வித் ஆரஞ்ச் காம்போ ரோஸ். இந்த ரோஸ் பிளான்ஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே எந்த நாள்லையுமே நம்ம நர்சரியில் கிடைக்கக்கூடிய வெரைட்டிங்க. இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக்ஸ் அதிகமாக வந்துருக்குதுங்க. அதேமாதிரி பிளான்ஸ் பார்சல் பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ் யூஸ்வல் எல்லா வீடியோலையும் சொல்கிறதாங்க, மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் அந்த பார்சலில் தாங்க அனுப்பிவிடுவோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பார்சலில் தாங்க ஓப்பன் பார்சல் சர்வீஸ் அலோடு பண்ணுறாங்க. செடிகள் ஓப்பன் பார்சல் சர்வீஸ் அனுப்புறதுனால சேஃப்டியாக வருங்க. நிறையா கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஏரியாவில் எம்எஸ்எஸ் ஆஃபீஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் ப்ரொஃபஷனல் குரியரில் ஹோம் டெலிவரியே பண்ணுவோங்க. ஹோம் டெலிவரினால் அந்த ஆஃபீஸ் உங்களுக்கு நியரஸ்ட்டில் இருந்தால் ஹோம் டெலிவரி ஆகுங்க. ப்ரொஃபஷனல் குரியரில் பார்த்திங்கன்னா பிளான்ஸில் 80% மண்ணை ரெடியூஸ் பண்ணிவிடுவோங்க. ரெடியூஸ் பண்ணி க்ளோஸ் பேக்கிங்கில் பார்சலாக தாங்க அனுப்பிவிடுவோம். அந்த மாதிரி அனுப்புகிற பட்சத்தில் நீங்கள் நாங்கள் பார்சல் இன்றைக்கி புக்கிங் பண்ணோம்னா உங்களுக்கு நாளைக்கு உங்கள் கைக்கு ரீச் ஆகிடுங்க. சில ஒருத்தவங்களுக்கு தாங்க ரெண்டு நாள் ஆகும். இப்போ இந்த மாதிரி கேரளா இந்த மாதிரி அவுட்டர் ஸ்டேட்லேருந்து கேட்குறவங்களுக்கு 2-3 நாள் ஆகிடும். அந்த மாதிரி வாங்குறவங்க பிளான்ஸ் எப்போ உங்கள் கையில் கிடைச்சாலுமே உடனே நட்டு வச்சுருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ஸ், செம்பருத்தி செடிகள்லாம் பொறுத்தவரையும் இந்த மாதிரி கொரியர் சர்வீஸில் வாங்கினீங்கனால் இலை கொட்டி தாங்க நமக்கு புது துளிர் வரும். அந்த மாதிரி ஒரு பிளான்ஸ் உங்கள் கையில் கிடைச்ச உடனே ஒரு 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் கம்மியாக இருக்கிற இடங்களில் செடியை நட்டுக்கோங்க. ஒரு 4 நாள் 1 வீக் கழித்து செடியே தேவையான கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிலோ நெல்லோ மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸஸில் இது ஒரு வெரைட்டிங்க, டார்க் மெரூன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மற்ற டச் ரோஸ், பூனா ரோஸ் இது ரெண்டை விட இதில் பார்த்திங்கன்னா பூவோட லென்த்து ரொம்ப பெருசாக நீளமாக வருங்க. பூ பெரிய பூவே தவிர மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா அதில் கொத்து கொத்தாக தாங்க பூக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் வந்துருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா டபுள் டிலைட் வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நிழல் ஓட்டத்தில் செடியை அடுக்கி வச்சுருக்கிறதுனால நர்சரியில் பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடு கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா 4-5 விதங்களில் கலர் சேஞ்ச் ஆகி பூக்கக்கூடிய எபிலிட்டி உண்டுங்க. செடிக்கு ஃபெர்டிலைசர் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பூ பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ஒயிட் வித் பிங்கில் பூக்கும். இந்த டபுள் டிலைட் வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் டீ வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா பூ ஒவ்வொரு நாளைக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர் சேஞ்ச் ஆகிற எபிலிட்டி இருக்குது. பட் இந்த ஹைப்ரிட் டீ வெரைட்டியில் பார்த்திங்கன்னா வாசனை இருக்காதுங்க. இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்த்தோம்னா கார்னேஷன் ரோசஸ் வந்திருக்குங்க. இன்றைக்கி இந்த ரோஸோட ஆக்சுவல் இங்கிலீஷ் நேம்லாம் வேறங்க, நமக்கு நேம் தெரியல. ரெண்டாவது ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்க, கார்னேஷன் ஃப்ளவருங்கிறது இதே மாதிரி தாங்க இருக்கும். அதனால் நம்ம இதை கார்னேஷன் ரோஸுங்கிறோம். இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா தக்காளி ரோஸுங்க. தக்காளி ரோஸ்லேயே பார்த்திங்கன்னா லைட் ரெட்டு, டார்க் ரெட்டுன்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா டார்க் ரெட் வெரைட்டிங்க, இதுலேயே லைட் ரெட்டும் இருக்குது. இந்த ரெண்டு கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கனாலுமே இந்த லோடில் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, வனிஷா ரோசஸும் வந்திருக்கு. எல்லோ பட்டன்ஸும் இன்னி லோடில் பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் பிளான்ட்டுங்க. பன்னீர் ரோஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சாப்பிடக்கூடிய ரோஸ் இது, ஒன்று தாங்க சாப்பிட்ற ரோஸ். உடம்புக்கு ஹெல்த்தி, குழந்தைங்களை குளிப்பாட்டுறது எல்லாத்துமே இந்த ரோஸ் தாங்க யூஸ் ஆகுது. லைட் பிங்க் கலர், அதாவது பால் ரோஸ் கலரில் வருங்க. இந்த ரோஸ் பிளான்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, 7 டேஸ் பிளான்ட் இருக்குது. காஷ்மீர் ரோஸ் இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா மாலை கட்டுற ரோஸ் டார்க் பிங்க் இருக்குங்க. இந்த ரோஸ் கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்திருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் ஒயிட்டில் பட்டன் ரோசஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இதிலே பெரிய ரோஸும் இருக்குது. இந்த நாள் பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் ரெண்டு பிளான்ட்ஸுமே பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா டபுள் கலர் ரோசஸ் தாங்க. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஸ்வல் எப்பவுமே கலர் டார்க்காக வரும். பட் இந்த நட பார்த்திங்கன்னா நம்ம செடிகளை நிழலில் அடிக்க வச்சுருக்கிறதுனால வெயில் தாக்கம் கம்மியாக இருக்கிறதுனால பூ கலர் ஒழுங்காக வரல. இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்திருக்குங்க. நான் இந்த பூவோட இமேஜை டிஸ்பிளேயில் தமிழ்நாட்டில் செட் பண்ணுறோம் பாருங்கள். இதாங்க அந்த டபுள் ஷேட் ரோஸ். இந்த கலெக்ஷன்ஸும் இன்றைக்கி ஃபுல்லாக வந்திருக்குதுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூலே பார்த்திங்கன்னா இது ஒரு லைட் வெரைட்டிங்க பாருங்கள். மொட்டையே பார்த்திங்கன்னா அந்த லைட் கலரில் தான் இருக்குது. பட் இந்த பூலையும் பார்த்திங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் நல்லாவே இருக்குங்க. இந்த ரோஸ் பிளான்ஸ் கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் வந்திருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் வீடியோ நம்ம இதோட முடிச்சிக்கலாங்க. அடுத்து செம்பருத்தி பற்றி பார்ப்போம். ரோஸ்லேயே இது பார்த்திங்கன்னா ஃபைனலாக டிஏ ரோஸுங்க. டிஏ ரோசஸ்லேயே இது பார்த்திங்கன்னா பிரேசில் ஸ்கின்னும்பாங்க. இந்த வெரைட்டி வந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, பன்னீர் டிஏ ரோசஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் வந்திருக்குங்க.
அந்த பன்னீர் டிய ரோஸையும் பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ தம்ப்நெயிலில் செட் பண்ணுறேன் பாருங்கள். பட் பன்னீர் டிய பூவோடு வரதுனால தாங்க ஃபோட்டோ அந்த மாதிரி செட் பண்ணுறோங்க. அந்த பன்னீர் டிய கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. பன்னீர் டிய பார்த்திங்கன்னா அதுவும் கொட்டு கொட்டாக தாங்க பூக்கும். பூ பார்த்திங்கன்னா இப்போ கையில் இருக்க அந்த பிரேசில் ஸ்கின் சைஸ் தாங்க அந்த பூவும் வரும். அந்த கலெக்ஷன்ஸும் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதாங்க அந்த பன்னீர் டிய ரோஸ். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டிங்க. அதனால தான் பூ இல்லைனாலும் பரவாயில்ல நம்ம கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா ரோஸ் பிளான்ஸை பற்றி பார்த்தோம். இந்த ரோஸ் பிளான்ஸ் வீடியோ கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நர்சரியில் கொஞ்சம் செம்பருத்திகளும் பூத்திருக்கு. என்னென்ன கலர்னு பார்ப்போங்க. இது பார்த்திங்கன்னா லைட் எல்லோ வித் ரெட்டு ஷேடில் வந்திருக்குங்க. இந்த டபுள் கலர் பூத்திருக்கு. இது எல்லாமே டுவார்ஃப் வெரைட்டி தாங்க. இந்த இப்போ வீடியோவில் வர செம்பருத்திகள் எல்லாமே டுவார்ஃப் வெரைட்டினா செடி குட்டையிலே மொட்டுக்கள் இந்த மாதிரி அதிகமாக வருங்க. செடியும் பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தி பிளான்ட்டாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோவிலே இது ஒரு டபுள் கலர் வெரைட்டி. இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா டார்க் எல்லோ. இந்த வெரைட்டிஸும் வந்திருக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆரஞ்சில் டபுள் கலர் வெரைட்டி. இந்த ஆரஞ்சு மட்டும் இல்லைங்க, ஃபேண்டா ஆரஞ்சு வேறு இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சிலே மல்டி லேயர் வெரைட்டி வந்திருக்கு. எல்லோவில் மல்டி லேயர் வந்திருக்கு. சிகப்பு செம்பருத்தியில் மல்டி லேயர் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா வைஸ்ராய் வகை செம்பருத்திங்க. இது செடி பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து வைஸ்ராய் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பூ மினி சைஸ் பூ தாங்க. பட் ஸ்டெம் ஃபுல்லாகவே வெறும் பூவாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உள்ள பிளான்ட். இந்த கலெக்ஷன்ஸும் வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பூனை வெரைட்டியிலே டார்க் பிங்க் வெரைட்டிங்க. பாருங்கள் ஒரே செடியில் மொட்டுக்களும் ஃபுல்லாக இருக்கும். பூவும் பாருங்கள் நல்லா டார்க்காக பூத்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் இன்றைக்கி வந்திருக்குங்க. இது பாருங்கள் கத்திரிப்பூ கலர் பூவில் பூனை வெரைட்டிங்க. பூ நல்லா பெருசாக பிளேட் சைஸுக்கு வரக்கூடிய வெரைட்டி. மொட்டுக்களும் அதிகமாக வருங்க. இந்த செம்பருத்தி செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3-3 அடிக்கு மேலே வளராதுங்க. மீறி வளர்ந்தாலும் நீங்கள் கவாத்து பண்ணி எடுத்துருங்க. அந்த மாதிரி 3 அடியிலே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா செடியில் மொட்டுக்கள் அதிகமாக வரும். எந்த நாள்லேயும் பூவும் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ரெட்டும் எல்லோவும் கலந்த மாதிரி டபுள் கலர் வெரைட்டி பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூ பூத்துருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கலருங்க. ஏதோ ஒரு டைம் தான் வருஷத்தில் 1 முறை 2 முறை கிடைக்கும். இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூ பூத்துருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இது பியூர் கல்கத்தா வெரைட்டிங்க. இந்த மாதிரி ரேர் கலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கல்கத்தா வெரைட்டியில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூ பூத்துருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர பிளான்ஸ்னு தான் இல்லைங்க, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் இருக்க பிளான்ஸ் தேவைப்பட்டாலுமே நம்ம வீடியோவில் இல்லாத பிளான்ஸ், மெடிசினல், பழச்செடிகள், பூச்செடிகள், ஆர்னமெண்டல், புரோட்டன்ஸ், இந்த மாதிரி எந்த செடிகள் தேவைப்பட்டாலுமே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்ம நம்பர் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருக்குங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தாங்க, பார்சல் பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ், ப்ரொஃபஷனல் கொரியர், டிடிடிசி கொரியர், இது 3ல தாங்க அனுப்பி கொடுப்போம். அதேமாதிரி பிளான்ஸுக்கு அமௌண்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் எங்களுக்கு ஜிபேயில் அனுப்பிடுங்க. நீங்கள் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வச்சிங்கனால தான் நாங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்புவோம். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் பார்த்திங்கன்னா கொரியருக்கு எங்களுக்கு பே பண்ணிடுங்க. எம்எஸ்எஸ் பார்சலாக இருந்தால் நீங்கள் உங்கள் ஊர்லேயே அந்த ஆஃபீஸில் பே பண்ணி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி இப்போ பிளான்ஸ் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கே டெலிவரி கொடுத்துருவோம். இன்கேஸ் நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் உள்ள பிளான்ஸ் பர்ச்சேசிங்க்கு வெளில போயிருந்தாலும் மழையில் ஏதாவது பேஞ்சாலும் அன்றைக்கி மட்டும் ஒரு நாள் முன்ன பின்ன டிலே ஆகுங்க. மற்றபடி உங்களுக்கு உடனே உடனே ரிப்ளை வந்துடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிளான்ஸ் வேணுங்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரிய நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ டு ஆல்.